முருகா வெற்றிவேல் முருகா. வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, தொடர் தோல்விகளால் வாழ்க்கையை வெறுத்தது போல நின்று கொண்டிருக்கின்றாயா? நான் எங்கு கை வைத்தாலும் அது நிச்சயமாக தோல்வியில்தான் முடிகின்றது. எதையாவது ஒன்று புதிதாக ஆரம்பிக்கலாம் என்றால் ஆரம்பத்திலேயே அது தோல்வியை தருகின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல நிற்கின்றேன் அப்பா. எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுங்கள். என் வாழ்க்கையில் நான் வெற்றி பெற வேண்டும் என்று தான் பல முறை தோல்வியுற்றாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் செல்லும் பாதை எல்லாமே எனக்கு முட்களாகவே இருக்கின்றன. எப்பொழுது அந்த அழகான பாலைவனம் என் வாழ்க்கையில் வரும், அந்த வெற்றி எப்பொழுதை நான் கையில் ஏந்துவேன் என்று காத்து கொண்டிருக்கின்றாய் தங்கமே. உன் கஷ்டம் எல்லாம் எனக்கு புரிகின்றது. உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிய போகின்றது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மலரப் போகின்றது. இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே அமைய போகின்றது. உன் எதிர்காலம் வளர்ச்சி அடையும். உன் வாழ்க்கையில் நடந்தவைகளை விட இனி எதிர்காலங்களில் உனக்கு அடுத்தடுத்து அற்புதங்கள் வந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். முருகன் அருளால் நிச்சயம் உன்னுடைய அத்தனை கஷ்டமும் தீர்ந்து மாபெரும் வெற்றியை உன் வாழ்க்கையில் பெறப்போகின்றாய். அதற்கு ஒரு ரகசியத்தை சொல்கின்றேன். நீ மற்றவர்களிடம் சேர்ந்து தான் பயணிக்க வேண்டிய சூழல் உனக்கு ஏற்பட்டிருக்கின்றது தங்கமே. தவறான பாதையில் செல்பவர்களிடம் பயணம் செய்யாதே. அவர்கள் தீய வழியில் செல்கின்றார்கள். உன்மேல் வீண் பழிகள் வரக்கூடும். இன்றைய காலத்தில் யாரை நம்புவது என்றே உனக்கு சரியாக தெரியவில்லை. நீ ஒருவரிடம் பழகும் பொழுது கவனமாக பழகு. யாரையும் முழுமையாக நம்பாதே, எளிதிலும் நம்பிவிடாதே. அவர்களிடம் பேசும் பொழுது பக்குவமாக பேசி பழகிக்கொள். பழகினாலும் அளவோடு இருந்து கொள். ஏனென்றால் உன்னை வைத்து சில பேருக்கு காரியமாகலாம். யாரிடமும் உரிமையோடும் உயிராகவும் பழகி கொள்ளாதே. அப்படி நீ பழக வேண்டும் என்றால் சிறு குழந்தைகளிடம் அன்பு செலுத்து. உன் மனபாரம் குறையும். உன்னை தேடி வந்து பேசுபவர்களிடம் நீ கவனமாகவே இரு. நீ மற்றவரை பற்றி யோசிக்காமல் நேர்கோட்டில் தொடர்ந்து சென்று கொண்டு இருந்தால் நிச்சயம் உனக்கான வெற்றி வரும். தீயவர்கள் வேகமாக செல்வதை போல் இருக்கும், ஆனால் அது தீய வழியாக இருக்கும். நீ பொறுமையாக நேர் வழியில் செல். உனக்கான வெற்றி, மாபெரும் வெற்றி நிச்சயம் காத்திருக்கும். என் மீது நம்பிக்கை வை. உனக்கான வெற்றியை உன் கையில் நான் ஒப்படைக்கின்றேன். தோல்வி என்பதே உன் வாழ்க்கையில் இனி இல்லை. இனி வாழ்க்கை முழுவதும் வெற்றிதான். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றியை தந்து நான் ரசிக்கப் போகின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.